வணக்கம் மக்களே, நான் தான் ஸ்ரீஸ்வாணி. இன்றைக்கு என் ஃப்ரெண்டு பார்த்திமாவும் நானும் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு காஃபே குடிக்க வந்தனாங்க. காஃபே ஸ்ட்ரீட் பரடேக்கு போயிட்டு வந்தனாங்க. வருஷத்தில் ஒரு இவாவும் நானும் மீட் பண்ணுவோம். இன்றைக்கு என்ன கூட்டிக்கணும் வந்து காஃபியை வாங்கி தந்துவான். நான் எல்லாத்தையும் மாற்றி அது ஆர்டர் கொடுத்தேனா. இவா காஃபி. ஓகே மக்களே, இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். பாய். ஸோ ini sih cafeteria. Ini cafeteria.